Next station, Caldecott. எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று சிங்கப்பூரில் புதுசாக ஒரு எம்ஆர்டி லைன் மக்களோட யூசேஜுக்காக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம அந்த புது எம்ஆர்டி ஸ்டேஷன் எல்லாத்துக்குள்ளேயும் போயிட்டு அங்கே உள்ள புது அட்மாஸ்பியர் என்ன டெவலப் பண்ணியிருக்காங்கங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் மொதல் ஸ்டேஷன், உட்லேண்ட்ஸ் நார்த். வாங்க ஸ்டேஷனுக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுதாங்க உட்லேண்ட்ஸ் நார்த் ஸ்டேஷன். புது ஸ்டேஷனுங்கிறதுனால கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் ஸ்பேஸை பார்த்தீங்களா, வா, ட்ரெயினில் வந்ததெல்லாம் பார்த்தீங்கல்ல, ஃபுல் அண்ட் ஃபுல் அண்டர் கிரவுண்டில் தான் ட்ரெயின் போச்சுது. டிரைவரே இல்லை, ஜாலியாக இருந்துச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து ஸ்ப்ரிங் லீஃப் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கிறோம். வாங்க இந்த ஸ்டேஷனை எப்படி இருக்குன்னு சுற்றி பார்க்கலாம். கவனமாக இருங்கள். நீங்கள் பாதிக்கப்பட்டால் உதவிக்கு நிலைய அதிகாரியை அணுகவும். நேம் போர்ட்ஸ், விஷுவல் போர்ட்ஸ் எல்லாமே மற்ற ஸ்டேஷனை கம்பேர் பண்ணும்போது இது புதுசுங்கிறதுனால லேட்டஸ்ட்டு டிசைன் போட்டிருக்கிறாங்க. இதனால பார்த்த உடனே ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரியே இருக்குது. பக்கத்துலேயே பேசஞ்சர் சர்வீஸ் சென்டரும் இருக்குது. நம்மளுக்கு என்ன டவுட்டு, என்ன எமர்ஜென்சினாலும் அவங்கள இமீடியட்டாக கான்டாக்ட் பண்ணிக்கலாம். வாங்க இந்த ஸ்டேஷனுக்கு வெளியே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்டேஷனுக்கு வெளியே வந்து நிற்கிறாங்க. ஸ்டேஷனை சுற்றி பார்க்கலான்னு பார்த்தா மழை வேறு பெஞ்சிட்டு இருக்குது. ஸோ நின்றுச்சுன்னா பார்க்கலாம், அப்படி இல்லாட்டி திருப்பி நம்ம அடுத்த ஸ்டேஷனுக்கு போய் பார்க்க முடியாது. எம்ஆர்டி ஸ்டேஷனை விட்டு வெளியே வந்தோடனே ஃப்ரண்ட்லேயே பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. இந்த நியூ லைன் ப்ராஜெக்ட் வந்து 2013லேயே சைன் ஆனது. ஸோ இத்தனை வருஷமாக அதோட வேலை நடந்துகிட்ருக்கு. எல்லாருமே அண்டர் கிரவுண்டில் ட்ரெயின் போகிற மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம ஸ்ப்ரிங் லீஃப் ஸ்டேஷனை பார்த்தாச்சு. இப்போ நம்ம இங்கேருந்து அடுத்த ஸ்டேஷனுக்கு போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்த ஸ்டேஷன் லென்த்தார்க்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே என்ன ஸ்பெஷல்னு வாங்க ஸ்டேஷனை போய் சுற்றி பார்க்கலாம்.
நானும் ஸ்டார்டிங்கில் இதெல்லாம் வரைஞ்சி வச்சுருக்காங்கன்னு நினச்சேன். ஆனால் பக்கத்தில் போய் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது ஏதோ ஒரு நூல் மாதிரி மெட்டீரியலால் இதை வந்து ஒட்டி வச்சுருக்காங்க இந்த டிசைனுக்கு. பார்க்கவே சூப்பராக இருக்குது. இந்த ஸ்டேஷனை பற்றி நான் படித்தது வரைக்கும் என்னென்னா, இது வந்து 1971 வரைக்கும் இந்த ஸ்டேஷன் இருக்கிற இடம் வந்து கிராண்ட் பிரிக்ஸ் கார் பந்தயம் ஓட்டுறாங்கல்ல, அந்த ட்ராக் ஓட்டுற இடமா தான் இந்த இடம் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் 2013 இந்த ப்ராஜெக்ட்டுக்கு அப்ரூவ் ஆனதுக்கப்புறம் இந்த ஒர்க் எல்லாம் நடந்துகிட்டு இருந்திருக்கு. நீங்களே பார்த்துருப்பீங்க, இதில் இந்த லைனில் வர்ற ட்ரெயின் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் அண்டர் கிரவுண்டில் போகிற மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இந்த ப்ராஜெக்ட் வந்து இவ்வளோ நாளாக எடுத்திருந்திருக்கு. இருந்தாலும் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. நீங்களே பார்த்துருப்பீங்க, ஸ்டேஷனோட அட்மாஸ்பியர் புது இடங்கிறதுனால அந்த அளவுக்கு க்ரௌட் இல்லை. மேபி போக போக இன்க்ரீஸ் ஆகலாம். இன்னும் அடுத்தடுத்த ஸ்டேஷனுக்கு போகலாம் வாங்க. ஸோ சிங்கப்பூரோட எம்ஆர்டி ட்ராக் லைன் மேப்பை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போது புதுசாக லான்ச் ஆகியிருக்கிற இந்த லைன் வந்து சிங்கப்பூரோட எம்ஆர்டி ட்ராக்கோட 6வது லைன். ஸோ நீங்களே இதில் பார்க்குறீங்க, நான் இருக்கிறது வந்து நார்த் சவுத் லைன், இந்த ரெட் கலரில் இருக்குல்ல அந்த லைனில் வர ட்ரெயின் ரூட்டில் தான் நான் இருக்கிறேன். ஸோ ஈஸ்ட் வெஸ்ட் லைன், நார்த் சவுத் லைன், நார்த் ஈஸ்ட் லைன், சர்க்கிள் லைன், டவுன் டவுன் லைன், தாம்சன் ஈஸ்ட் கோஸ்ட் லைன், அதுதான் இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கிற இந்த லைன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த லைனில் இருக்கிற கடைசி ஸ்டாப்பு கேடல்காட்டில் இருக்கோம். ஸோ எனக்கு பின்னாடி இந்த சவுத்தில் ஓட்ட ஓட்டையாக இருக்குதுல்ல, இது வந்து நான் கேள்விப்பட்டது என்னென்னா, சின்ன சின்ன ஸ்மைலி பொம்மையெல்லாம் வச்சு நம்மளை வெல்கம் பண்ணுற மாதிரி இதை டிசைன் பண்ணியிருக்காங்களாம். ஆனால் நான் உத்து பார்த்தேன், அப்படி ஒன்றும் தெரியல. அதுக்கப்புறம் எனக்கு பின்னாடி இருக்கிறது தான் நம்ம எம்ஆர்டி ஸ்டேஷன்லேயே இருக்கிற ரொம்ப பெரிய நீளமான எஸ்கலேட்டர். இப்போ நம்ம அங்கே தான் போக போகிறோம், வாங்க போகிறோம். அப்புறம் மேலே நான் சின்ன விண்டோ தெரியுதுல்ல, இது வந்து என்னென்னா நேச்சுரல் சன்லைட்டு உள்ளே வர்ற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்களாம். ஆனால் வெளியே மழை பெய்யுது, அதனால் அந்தளவுக்கு வெளிச்சம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபைனலாக நம்ம புது மெட்ரோ லைனில் இருக்கிற எல்லா ஸ்டாப்புக்குமே போயிட்டு வந்துட்டோம். ஸோ இப்போ லாஸ்ட்டாக நான் இருக்கிறது வந்து உட்லண்ட்ஸுக்கு வந்திருக்கிறேன். இங்கே வந்து நம்ம நார்த் சவுத் லைனுக்கு ட்ரெயினை பிடிச்சி செம்பவாங்க்கு போகும். சிங்கப்பூரோட மெட்ரோ ட்ரெயினில் ட்ராவல் பண்ணி அதோட புது எம்ஆர்டி ஸ்டாப்ஸ் எல்லாத்தையும் உங்களுக்கு காமிச்சதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு போக டைம் ஆகிடுச்சு. மற்றும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.